ஹாய் ஹலோ வணக்கம். நேற்று எனக்கு பிறந்தநாள்ன்றதுனால காக்கா குருவின்கள்லாம் எதனாவது போடணும்னு ஒரு ஆசை வந்ததுங்க. அதனால் 3 காக்கா சேவ பாக்கெட் வாங்கிட்டு வந்து காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் காக்கா குருவியை கூப்பிட்டுட்டே இருந்தேன். நானும் கத்தி பார்த்தேன், காக்கா தூக்கி போட்டேன், எப்படியோ தூக்கி போட்டேன், ஒளிஞ்சு பார்த்தேன். எதுவும் ஒரு காக்கா கூட வரலங்க. மேலே ஃபுல்லாக பறக்குது, ஆனால் கீழே ஒன்று கூட வரல. எட்டி பார்த்துட்டு போயிடுது. சரி நம்ம ஒளிஞ்சிருந்து பார்ப்போம்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல ஒளிஞ்சது பார்த்தேன். ஒரு காக்கா மட்டும் 2 காக்கா சேவை எடுத்துகிட்டு போயிடுச்சு. அப்புறம் சரி பொதுவாகவே சொல்லுவாங்க காக்கா குருவிகள்லாம் சாப்பாடு போட நல்லதுன்னு சொல்லிட்டு. நம்ம அமாவாசை கிருத்திகைலாம் போடுவோம்ல, அதே மாதிரி தான். சரி நம்ம பிறந்தநாள் அன்னைக்கு போடுவோம்னு சொல்லிட்டு காலையிலேருந்து எவ்வளவோ ட்ரை பண்ணேன். எதுவுமே வரலங்க. அளவுக்கு கடைசியாக குருவி காக்காங்கள்லாம் சேர்ந்து வந்தது. அது கூட கொஞ்சம் நேரம் விளையாடிட்டு ஜாலியாக கரைசலாம் தூக்கி போட்டுட்டு நானும் கேக் வெட்டி நான் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அதுக்கும் கொஞ்சம் வச்சுட்டு வீடியோ முடிச்சு வந்துட்டேங்க. நன்றி.